அந்திரிக்கு நமஸ்காரம். நான் கம்ம சங்கம் யூடியூப் சேனல் சம்பத் குமார் மாட்டாடுறேன். இது கொரோனா வச்சுருந்தா நினச்சி மன கொஞ்சம் இதனால் ஏன் சேனலுக்கு மன சேனலில் ஏன் பதிவு வைக்கலை. தான் நினச்சி வச்சுன எஃபெக்ட் நெட்ட பலங்கனே உண்டு. அது மனக்கு தெரிச்சு ஏன் செய்யறது யோசனை செய்யறேன்னு மன தைக்கிற உண்ட ரேணுகா தேவி சாங்ஸ் வச்சு வெரி ஃபஸ்ட்டில் மன ட்ரெய்லர் இஸ்துவி ஒவ்வொரு பாட்டில் உண்டுன்னு ஓ பல்லவி ஓ சரணம் கடைசியில் ஓ சரணம் அட்ட மனம் பெற்று ஒரு ட்ரெய்லர் இஸ்துமே. ஆ ட்ரெய்லர் வச்சு மன எதிர்ச்சோடுதான் இப்பைக்க 22,000 மனசுக்கு ஆ ட்ரெய்லர்ஸ் வச்சினார். ஆ ட்ரெய்லர்ஸ் வச்சுனாக்க எனக்கு ஆ மொத்த ப்ராஜெக்ட்னு நேற்று நாட்டுக்கு ஓட்டி போய் தான் 7 நாளில் 8 பாட்டை இவன் பெட்டேசுவே. இப்போ மன தகர பெத்த பொக்கிஷம் உண்டாது. அதாவது பாலு சார் வச்சு நேற்று பிறகு ஒரு 42,000 பாட்டு பாடுண்டாரு. அது அந்தரிக்கு தெரிசு 42,000 பைக எக்ஸாக்ட் ஸ்கேல் மனசுக்குள்ளது அது அபவ் 42,000 பாட்டுக்கு பைக்கு தான் பாடுண்டாரு. அதில் போய் ஏறத்தாழ ஒரு சம்சரங்க போய் ஈ கேப்பில் நேற்று பிறகு அத்தனை பாடின அன்னி பாட்டிலான சினிமாவிலனோ சீரியல்னோ எனக்கு கேசட்டுகளும் பயிட்டு வச்சேசார். அத்தனை மன ப்ராஜெக்டில் புதி பாட்டு பாடினாரு. எங்கள் ஒக்க பாட்டு மன தகர கட்டினே மனம் பெற்றுண்டாகும். ஆ பாட்டு ஒரு மஞ்சள் தினம் தூசி ஒரு மஞ்சள் தினம் தூசி ஒரு சின்ன பணி செய்யா சொல்றது. தாட்டில் வீடியோ மிக்சிங் பண்ணி புத்தி பாய்க்கூடிய நினச்சி அண்ணே பெயிண்டிங் போட்டுருந்தாங்க. அது ஒரு 10 நாளில் மன ரேணுகா தேவி கேசட்டில் உண்டி அத்தோட பாடின பாட்டுனு மனமும் அப்லோட் செய்ய போயாமல் மனத்தோட ஆதரவு நாங்கள் நின்றா காவாலா. ఈ కరోనా వచ్చింది అందరికీనే ఒక పెద్ద డ్రాబ్యాక్. దయచేసి మీరండి ఒడ్డు బాక్స్ చూసుకుండా ఎరుసుకోవద్దండ. అయితే భయం లేకుండా ఉండదండ. మన పెద్దాళ్ళు ఉండే మారుగా మిరేలు తమల్పాకు అనక ఇట నాటు వైద్యం ముఖ్యంగా మనం పయనపడుతుందంటే ఆ గొంతులు ఉండేటప్పుడే మనం కరోనాను మనం చంపేస్తాం. వచ్చి నిండా భయ ఎఫెక్ట్ నిండా మోసం అయిపోయాయి. దాని నుంచి మీరు అందరూనే నిండా సర్వజాగ్రత్త ఉండాలా. పసిబిడను భద్రం చూసుకుండా ఏ నీళ్ళు తాగండా. ఫ్రిడ్జ్ నుండి ఎత్తే పొరులు ఏమి మీరు దయచేసి వాడదండ. ఇంకా కొద్ది దినాలు ఫ్రిడ్జ్ని మూసిపెట్టాం ఇంకా తప్పే లేదు. ఎలాంటే మన ఉయిర్ మన నిండా ముఖ్యం. అదావదు మదింపు మిక్క మనీందరి ఉయిర్ను మనం నిండా ఇళ్ళందుంటాము. ఎస్పీ నుండి బెగు మనుషులు నిండా మనకు కావాల్సిన నిన్న ఉన్నారు నేడు కానవడనే మరో ఒక పెద్ద ట్రాజడీ. లక్షో మనుషులు చచ్చి ఉంటారు. మనకు తెలిసి మనకు కావాల్సిన ఓరోరికి ఇది పొరుందు. అందరికీనే పెద్ద ఇళ్ళపుగా ఉంటుంటుంది. ఇంకా మేట థర్డ్ వేవ్ వచ్చుంటే చెప్పుకుంటారు. ఆ థర్డ్ వేవ్ వచ్చి పసిబిడలను బాధించంట వైద్యాలు చెప్పి డాక్టర్లు చెప్పారు. దాన్ని మనం నిండా కేర్ఫుల్గా ఎత్తుకోవాలా. అదేవేళ మన యూట్యూబ్ ఛానల్ని మీరు దయచేసి అందరు చూడండి. వేరొకటి వద్దో మన అన్ని పాటలను ప్లేలిస్ట్లో వేసి పెట్టున్నాము. ఆ ప్లేలిస్ట్లో పోయి ఒక పాటను టచ్ చేస్తుంటే అడుతడుతు అన్నీనే ఒక పాట ఒక ఫైల్లో వచ్చేస్తారు. ఆ ఒక ఫైల్లో ఉండే పాటలు ఆ పాటలు మీరు ఏం చేశారంటే టచ్ చేసి చూసేస్తుంటే పాటలు పాటలు పాడినే ఉన్నాయి. మీరు పాటలు ఏదో పని చేసినా ఉండొచ్చు. ఇంటికాడ ఏం పని చేసినారో ఆ పని చేసుకుంటచ్చు. వేరే ఆఫీస్లో ఏదో పని చేసుకుంటానికి కూడా దానిపై పాటలు వెరికినే ఉండట. మన టైమింగ్ ఎక్కు మన ఛానల్కి ఒక ఇంకా రికగ్నైజేషన్. ఫస్ట్ స్కేల్ ఓకే అయిపోయి ఇంకా సెకండ్ స్కేల్ మనకు రికగ్నైజేషన్ వచ్చే వరకు వచ్చేసే మనం అసలు ఉంటుంది. దాని నుంచి కడగడానికి కింద కూర్చేది. దాన్ని మీ దగ్గర నేను పెట్టే రిక్వెస్ట్ ఎంతో 4,000 మణి నేరం కావాలా. 3,800 మణి నేరం మనం వచ్చేస్తే వచ్చింది ఏమంటే మనకు కొద్ది అసలు ఉంటుంది. దాని నుంచి అని కడగడగడం కింద వచ్చి ఒక 1,000-1,500 కింద దిక్కిన ఇప్పుడు మనం ఇంకా ఒక సంవత్సరం కష్టపడితే ఈ 4,800 మనం రీచ్ చేసేప్పుడు మనకు ఫుల్గా మనకి రికగ్నైజేషన్ సిక్కు కట్టనే మారుగా యూట్యూబ్ నుండి ఇన్ఫర్మేషన్ వస్తుంటుంది. దాని నుంచి మన తల్లి బిడ్డలు అందరూ నాకు ఫుల్ సపోర్ట్ చేసే విధంగా దయచేసి రేణుగా దేవి పాటలు వినండి. రేణుగా దేవి పాటలు వినేదాని నుంచి ఏం బెనిఫిట్ అంటే మన దేవుని ముఖ్యదని పోయి అన్నప్పుడు ఏమేమో అడగచ్చుంటూ పోతాము. ఆడపోయి ఆ బ్రహ్మాండాన్ని ఆడగలు ఆ దేవుడి కళ్యాణ గుణాన్ని చూసేసి మనం ఏం అడిగేది అంటే మనకు తెలవకుండా పోదు. సటనే సామిండు సటనే మై మరంత నిలిచేసాడని బయట వచ్చేస్తాం. అప్పుడు మన అమ్మ దగ్గర చెప్పాల్సిన అవసరం లేదు. మనల్ని కన్నా మనం మనకు మనల్ని బట్టి బాగానే తెలుసు మనకి ఏమి ఇవ్వాలా ఎట్టేయాలా అనేది తెలుసు. ఉన్నారు కూడా అమ్మ దగ్గర మనం మాట అడగాలి కదా. అడిగేదానికి ఆడపోయి నిలిస్తే మన మనసు మై మరది పోయినా. అప్పుడేం చెప్పారంటే ఇసయా వసమాహ ఇదయమేది
இறைவனே இசை வடிவம் எனும்போது அடுத்த ஒரு விஷயம் வந்தாரு. அதாவது நான்கு வேதம்ல சாம வேதம் ரிக் யஜு சாம அதர்வன வேதம்ல சாம வேதம் அனைத்து வச்சு இறைவனை இசையால் வழிபடுவது குறித்த வேதமே சாம வேதமாகும். மனோ குடி கட்டி ஒரு கோபுரம் கட்டி ஒரு கும்ப லட்சோப லட்சம் செலவு செய்து ஒரு கோபுரம் கட்டி இதை திரும்பி வச்சே ஒரு புண்ணியம் தேவடி பேசி மன மனசு அட்டனே உருகி நெஞ்ச கன கல் கசிந்துருகிட்டு மாட்டு செப்பத்துறது மன பண்ட மாதிரி உண்டே மன மனசட்டனே நீர் மாதிரி உருகி ராவல்னட்டா மன கண்ட்ல உண்டி கட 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 நீர் ராவலா எம்மன் தெரிஸ்தே ஆ குடிகாடு போய் நெலிசா எம்மன் சன்னிதானம் போய் பாதாதி கேசம் கேசாதி பாதம் சூசினப்பிடு ரேணுகா தேவியோட ஒரு அழகு அயம்ம செய்யலுண்டே நிம்மக்காய் மல்லுப்பூ சங்கு சக்கரம் அயம்ம நிறம் அயம்ம அழகு அன்னிட்டு சூசி தாயே தள்ளி நோவுதான் அந்த காப்பாடாரட்ட மன மரம் உருகி அயம்ம தெய்வம் மனம் வேண்டுதல் செப்பினப்பிடு மனக்கு அயம்ம மஞ்சி வந்தது பாகனே சேசு மனக்கு ஏன் காவாலாட்ட அயம்மக்கு தெரிசு நான் இன்னது காவாலா இன்னது காவாலாட்ட அடிக்க தான் கூட நான் ஏன் காவாலா அனைத்து நீக்கு தெரிசம்மா நோக்கு நான் ஏ நான் விட்டா பாப்பன பாகு பெற்றுக்கோ நான் தோண்ட தோட்டி பாகு பண்ணனையே நொப்பிலேன ஜீவிதம் ஐயே அட்டன் மன அயம்மனு வேண்டுகோவாலா பசிப்பிடலு சாமி முக்கியதாகி மன நின்ற ஊக்கப்படுத்தால இங்கா இது சம்மந்தம் நின்ற மீ கொண்டே மாட்டாடல் சொல்றது இது சம்மந்தம் மனம் கொத்த முயற்சி வச்சுருந்தாமோ ஏமிட்டே கம்மவார் கல்ச்சுரல் அகாடமி இப்படி எண்ணோ சங்கங்கள் 40 ஏழை மட்டும் 50 ஏழை மட்டும் மனசுக்கு சேர்த்துமே இப்படி சங்கங்களுக்கு மனக்கு உண்டு தொடர்பு நின்ற தக்கவனே உண்டது அயிட்டே பௌர்ணமி பூஜை பேரண்டாளுக்குள்ள மனக்குன்னு அப்போ கம்மா சமூகானிக்குன்னு ஆ குடிகி உண்டே நெருங்கின தொடர்புன்னு மன கரெக்டுக்கு பயன்படுத்தினி மனம் ஏடேட எந்திரு உண்டாம் ஏன் பணி சேசிக்கணுண்டாம் அப்படின் பூரா ஒரு சாஃப்ட்வேர்ல மன கொண்டு செய்யாது ஒரு சிங்கிள் ஃபைல மன கொண்டு செய்யாது மன ஜாதத்தில் எந்திரோ பிடல் கெட்டிகார பிடல் ஏமோ சாதிச்சு கொண்டாது இன்றைக்கு மட்டும்தான் தெரிசு தக்கிரிட்டு கூட தரவு உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிற ஸ்கேண்டிங்ல ஸ்டேட் ஃபஸ்ட் இங்கோ பிட்ட ஐஐஎஸ்ல பச்சை மார்க் தேசுன்றது இட்ட மன ஜாதத்தில் பசிபிடல் அந்த சாதிச்சாரு ஸ்கூல் ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு ஸ்டேட் ஃபஸ்ட்டு தீசாரு ஊருக்கு தெரிசி அதாவது தமிழ்நாடு எஜுகேஷன் மட்டும் என்ன செப்பலாது எத்தனோ எக்ஸாம் நடிச்சுக்காதாட்ட ஆ எக்ஸாம்லேயும் மன பிடல் நின்ட்டா சாதிச்சாரு ஆ சாதனையும் மன தலைப்பட்டனே தக்கிரின் கூட தலைப்பட்டனே முடிச்சுப்போயி அட்ட லேகண்டா மன பிடல் ஏன் சேசினாரு எட்ட சேசினாரு மன வளர்ச்சி ஏமினதுன்னு மனம் மன சமூகத்தை அந்திரிக்க செப்பார செப்பேதனுடைய நோக்கம் என்ன புகழ் பாடு காது ஆ பிட்ட மாதிரி நேனும் சதமால ஆ பிட்ட மாதிரி நேனும் ஒரு சாதனை செய்யலாட்ட ஆ பிட்டன்னு இங்கோ பிட்டு சூசை பிட்டு ஊக்கப்படுத்தாரு ஊக்கானிக்கு ராவாரா ஆ ஊக்கப்படுத்தியதான் நோக்கமே காது விளம்பரம் செய்யது மன சமூகத்தினுடைய நோக்கம் காது. இதே மாதிரிகா மன பெத்தல் உண்டாரு வாழ்ல ரெண்டு சாதனை செய்ய நிலைங்க உண்டாரு ஒரு ஆவுன்னு வெட்டி பிச்சு பால் போசி ஆ பிட்டன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் லெவலுக்கு சதம் பெட்டி அனக இங்கோ பிட்டன்னு டாக்டர் ஐயாம ரிட்டையர்ட் ஆகினப்படு மெட்ராஸில் இப்போ ஒரு காலேஜில் டீம் உண்டு ரிட்டையர்ட் ஆகிறது ஆ அளவுக்கு ஆ பசிப்பிடலை எந்த கஷ்டப்படி சாப்பிட்ரு ஆ பாட்டிக்கு ஒரு ஆபத்தோடு தான் உண்டேன் அது ஆபத்து சொந்தங்க ஒரு சேர இடம் லேது இடம் போய் கசம் பைக்கின்னு வச்சு ஆ கசம் பைக்கின்னு வச்சு ஆ ஆபத்து சாக்கி ஆ பிட்டா பாக செய்துமே பின்னாடி பாக செய்துமே அது கலெக்டர் இதுதான் டாக்டர் ஐயம் இதுன்னு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ரிட்டையர்ட் ஆயார் ஐயம்மா உங்கள் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் டீன்னு கொண்டு ரிட்டையர்ட் ஆயார் அப்படி உழைப்பு ஆ உழைப்புன்னு மனம் ஆ பாட்டியும் மன செப்பாரு கதா இன்னாருட்டா இட்ட சேசினாருன்னு மன செப்பாரு கதா அட்ட செப்பித்தே தானே மன குடும்பங்களோ மனக்கு இட்டாலும் உண்டாது இட்ட நின்று உண்டுட்டார் மனி பைக்க வச்சுட்டாரு மனமும் ராவாலாட்டாங்க வேகம் மனக்கு வச்சு மன ஜாத்தில் ருத்ரமாதேவி ஐயப்பா பெத்த மகாரசி பெத்த மகாராஜ் மகா சாம்ராஜ்யானி கலக சேசின அம்மா காகதேய பேரரசனு கலக சேசின அம்மா ராணி ருத்ரமாதேவி சினிமாவில் கூட மனம் தூசுட்டோமா தாட்டில் மன பேர் ராது இவங்கெல்லாம் ரேணுகாதேவி வழிபடுற வம்சத்தை சேர்ந்தவங்கிட்ட டைலாக் வச்சு அடுத்தது ஸ்ரீ சாந்தினி தேவி வெய் மடங்கள் வெட்டி பண்ட வெட்டி பயிர் சேசின ஒரு பெத்த விவசாயி தானி கணக்க வச்சு பெத்த மகாராஜா பிரதாபரத்ர தேவா தானி கணக்க ஹரிஹர புக்கர் சகோதரர்கள் வேணுத்திரு வேணு தான் மன கம்ம சமூகனுடைய லேண்ட்மார்க்ஸ் வேணுல தான் மன கம்மின் மன கம்ம சமுதாயத்துக்கு ஆணி பேர் கொண்டு நேற்று வரைக்கும் மனதை காப்பாற்றிக்கொண்டார் தானி கணக்க வச்சின வாழ்தான் திருமலை மன்னர்கள் உண்டி ராணி மங்கம்மாள் பிறகு அந்த
கம்ம சாம்ராஜ்யம் கிடையாது, சின்ன சமாச்சாரம் காதாரு நெத்துருனே கலந்தோம்னா ஒரு ராஜரைய ஒரு ராஜா சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய விஷயம். ஆ வம்சால தான் மனம் உண்டாட்டாலே மனம் நின்ற பெருமை. ஆ வம்சால உண்டின மனம், ஆ வம்சாலி மனம் தெரிஞ்சுக்கோவாங்க கதா. ஆ மூலம் வேடா மனம் வேடன்னு வச்சுமே எந்துக்கு வச்சுமே மனம் ஓருட்டரேதே மனம் தெளிச்சு தான் மனம் பசிப்பிடலுக்கு செய்ய முடிஞ்சது. ஏமோ பார்த்த கத்தில் மாட்டாடி முட்டேன் ஏன் பிரயோஜனோட ஒரு நடக்குச்சு. இது பார்த்த கத்தலுக்காது மனம் ஓருட்ட மனம் விடலுக்கு மனம் குருத்து செய்யும். ஆ குருத்து செய்யணும் அப்படிதான் ஆ விடலுக்கே மனம் ஓருட்டு தெரிஞ்சு. இப்படி உதாரணிக்கு மன ரேணுகா தேவிக்குள்ளே போயிட்டு 7, 9, 11 வயசில் மனம் உத்தாபிச்சோம். ஆ உத்தாபிச்சேனப்பட மன பெத்தலன்னே போய் ஆ பிட்டன் கால் நண்டி முக்கியம் கதா. எந்துக்கு தெரிசினா ఆ బిడ్డని కన్నా మనమైనా సరే మనల్ని కన్నా మన తాత మన అబ్బా అమ్మ అంతరిపోయి ఆ బిడ్డని కాదంటే ముఖ్యము. ఏమంటే ఆ సమయంలో ఆ బిడ్డ సాక్షాత్ రేణుకాదేవి అంశంగా ఆ బిడ్డను మనం ముఖ్యమైన నోకం ఏమంటే స్వామి కొడుక నువ్వు సాధారణ కుటుంబంలో పుట్టిన బిడ్డ కాదు, కంబరికాలలో పుట్టిన మగారా నేను. అట్టడానికి ఆ బిడ్డకు ఆ లైఫ్లో వాళ్ళ రెస్పాన్సిబిలిటీ ఏమంటే తెలిసిపో. వాళ్ళు ఏం చెయ్యాలా అటనేది ఎట్ట ఉండాలంటనేది మనం అట్టుండు ఇట్టుండు అని చెప్పాల్సిన అవసరమే లేదు. నువ్వు ఓరుడు గురించి చెప్పేస్తే సార్ ఆ విధంగా మనం మన అన్ని సడన్గా పెట్టుకుంటాము. ఈ విషయాలన్నీ ఒట్టుగా ఎనర్జి ఈ విషయాలంటే అందరి కుటుంబానికి తెలుసుకోవాలి. కడైకోడి గ్రామాలు ఉంటాయి, కమ్మాలంటే కాడు ఉంటే మెద్రాసులో ఢిల్లీలో యూరోపియాలో ఏడ ఉండే వాళ్ళకు ఒకే లింక్ ఒక బెల్ బటన్ తట్టితే అందరికీనే తగవలు కొడతారు. ఆ ఇళకు పెద్ద తగవల్ తొడర్పు ఇనైపు అమైపుగా కమ్మవార్ కల్చరల్ అకాడమీ. ఈ అకాడమీ ఆరంభించేదానికైనా పూర్వాంగ పనులు నడిచి ఉండాలి. కక్కన ఆ కమ్మ సంగమం పత్రిక మూలంగా కమ్మ సంగమం యూట్యూబ్ మూలంగానో ఈ కమ్మవార్ కల్చరల్ అకాడమీ ఎట్ట చెయ్యబోయాము ఏం చెయ్యబోయాము దీంట్లో మనం ఎట్ట మనం మన నడవడిక ఉంటుంటేనేదని ఇంకో క్యాసెట్లు మీకు ఇంకో పదిలు మీకు నేను మాట్లాడానా అందులోనే దయచేసి మళ్ళా నేను మీకు జ్ఞాపకం చేశాను. మన కమ్మ సంగమం యూట్యూబ్ ఛానల్ అందరూ సబ్స్క్రైబ్ చేయండి. సబ్స్క్రైబర్ కావాల్సిన పైకినే ఉండాలి. ఏడతాళ 2500 మనసులు పైకి ఉండాలి. అడుతుంది మనకు అవర్స్ కావాలా, 4000 అవర్స్ మనకు కావాలా. దానికోసం మీరు పెద్ద సహాయం చేయాల. దయచేసి పాట్ ఛానల్ ఓపెన్ చేసి ప్లేస్టోర్ ఆ ప్లేస్టోర్ ఓపెన్ చేసినట్టే పాటలు కూడా కరెక్ట్ లింక్ వరుస వచ్చేసింది. ఒక పాట టచ్ చేసినట్టే అన్ని పాటలు తొడర్ంతు పాడినే ఉంటే మీరు పాటలు తేడి తేడి పోవాల్సిన అవసరం లేదు. అన్ని పాటలు మీరు వినాలా. ఇంకా వచ్చే అడుతడుతూ వచ్చి ఇంకా నేను మాట్లాడతాను అడిగడి మీ కూడా ఇంకా వచ్చే వీడియోలో ఇంకా ఈ సంబంధంగా నిండా విషయాన్ని మీ కూడా మాట్లాడే తయారు ఉంటాను. అందరికీ నమస్కారం. దయచేసి క్వారంటైన్ పీరియడ్ కరోనా పీరియడ్ భద్రంగా ఉండండి. నిండా ముఖ్యం ఏ నీళ్ళు తాగండి. గవర్నమెంట్ చెప్పే అరసాంగం చెప్పేదాన్ని స్ట్రిక్ట్గా ఫాలో చేయకుండా ఇంకో ఎలుపున మనల్ని తాగ ముడుతుంది. అందరికీ నమస్కారం.